ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பயன்படுத்துகிற கம்ப்யூட்டரில் இருக்கிற ப்ராசஸரை எப்படி ரிமூவ் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்பப்பெல்லாம் புது வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைச்சிரும். நம்ம கம்ப்யூட்டரை ஓப்பன் பண்ணதும் நம்மளுடைய மதர் போர்டு இந்த மாதிரி தான் இருக்குங்க. மதர் போர்டில் நம்மளோட ப்ராசஸர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ பார்க்குற குட்டியாக ஒரு ஃபேன் தெரியும். அந்த ஃபேனுக்கு அடியில் தான் நம்மளுடைய ப்ராசஸர் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம பயன்படுத்துகிற கம்ப்யூட்டரோட ப்ராசஸரை எப்பயுமே கூலாக வச்சுக்கிறதுக்கு தான் இந்த ஃபேன் பயன்படுது. நம்ம ப்ராசஸரை ரிமூவ் பண்ணணும்னா முதல்ல இந்த ஃபேனை ரிமூவ் பண்ணணும். அந்த ஃபேனை எப்படி ரிமூவ் பண்ணணும்னா, அந்த ஃபேனுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கிளிப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த கிளிப்பை நம்ம எந்த அளவுக்கு சேஃபாக ரிமூவ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சேஃபாக ரிமூவ் பண்ணணும். ஒன்ஸ் அது உடஞ்சிருச்சுன்னா அதை ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஒவ்வொரு கம்பெனிக்கும் பலவிதமான லாக்ஸ் வேரி ஆகுங்க. இந்த லாக்ஸை எந்த அளவுக்கு டேமேஜே ஆகாமல் நம்ம கழட்டுறோமோ அந்த அளவுக்கு நம்ம சேஃபாக திரும்ப ஃபிக்ஸ் பண்ண முடியும். அது ஒன்ஸ் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அந்த ஃபேனை திரும்ப ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். இப்போ நம்ம மதர் போர்டோட கூலிங் ஃபேனை ரிமூவ் பண்ணியாச்சு. அதை தனியாக வச்சுட்டு நம்ம ப்ராசஸர் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். குட்டியாக அந்த பாக்ஸ் மாதிரி ஒரு ஐசி கொடுத்துருப்பாங்க. அந்த ஐசி தான் நம்ம கம்ப்யூட்டரோட ப்ராசஸர். இப்போ நம்ம ப்ராசஸரை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சைடில் பார்த்தீங்கன்னா ப்ராசஸருக்கும் ஒரு லாக் கொடுத்துருப்பாங்க. அந்த லாக்கை முதல்ல சைடில் தள்ளிட்டு மேலே நீங்கள் தூக்கினீங்கன்னா ஒரு லாக் இருக்கும். அந்த லாக் மெதுவாக மேலே திரும்பவும் ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த ப்ராசஸர் ரிமூவ் ஆயிரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ராசஸர் எடுத்துக்கலாம். நம்ம ப்ராசஸரில் பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் பின்ஸ் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு நம்ம ப்ராசஸரில் எத்தனை பின் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சிருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ப்ராசஸரில் இருக்க ஒவ்வொரு பின்னுமே ரொம்பவே இம்பார்ட்டன்ட்டுங்க. அந்த பின்னில் ஏதாவது ஒன்று டேமேஜ் ஆனால் கூட நம்மளோட ப்ராசஸர் ஒர்க் ஆகாது. ப்ராசஸரோட எட்ஜில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. அதே போல் நம்ம மதர் போர்ட்லேயும் அந்த ப்ராசஸர் ஃபிக்ஸ் பண்ணுற இடத்துல ஒரு எட்ஜில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. அந்த 2 ஏரோ மார்க்கையும் நீங்கள் மேட்ச் பண்ணி திரும்ப வைக்கும் போது தான் அந்த ப்ராசஸர் மதர் போர்டில் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும். சப்போஸ் அந்த ஏரோ மார்க்கை நீங்கள் கரெக்டாக பார்க்காம கேர்லெஸ்ஸாக தப்பி தவறி திருப்பி ஏதாவது வச்சு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய ப்ராசஸரோட பின் ஏதாவது டேமேஜ் ஆயிரும். அப்படி சப்போஸ் டேமேஜ் ஆச்சுன்னா அந்த ப்ராசஸர் டோட்டலாக வேஸ்ட் தான். அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் கேர்ஃபுல்லாக நீங்கள் ப்ராசஸரை ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் ப்ராசஸர் சேஃபாக இருக்கும். ஒரு டைமுக்கு 100 டைம் அந்த ஏரோ மார்க்கை நீங்கள் செக் பண்ணி ப்ராசஸரை ஃபிக்ஸ் பண்ணலாம். ப்ராசஸரோட லாக்கை மறக்காமல் லாக் பண்ணதும் கூலிங் ஃபேனை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க.